ஜெபங்கள் வேளையிலும் சௌரி ஜான்சி அண்டனவர்கள் லண்டன் யூகேயிலிருந்து இணைந்திருக்கிறார். அவரிடம் ஒப்படைப்போம். துதிகள், ஜெபங்கள், பாடல்கள், சாட்சிகள் கூடாக வழிநடத்த கத்தர் உதவி செய்வாராக. அவருடைய கரத்திலே ஒப்புவிப்போம், வரவேற்போம். பிரைஸ்லோட்டமா இந்த வேளையிலும் உங்களிடம் ஒப்படைக்கிறோம், வழி நடத்துங்கள். ஆமேன். காட் பிளஸ். ஆமேன் ஆமேன். தேவனுடைய நாமத்தை ஆராதிப்பதற்காக ஒரு மனமாக நாங்கள் தேவனை நோக்கி வந்திருக்கிறோம். தேவனுடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிறோம். அவருடைய பரிசுத்த நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக. அந்த பரிசுத்தமான நாமம் இம்மட்டும் எங்களை நடத்தி கொண்டு வர கிருபைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்திய அவர் நாமத்தை நாங்கள் ஒரு மனமாக ஆராதிப்போம். அன்பான பரலோக தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நீர் நல்ல தேவனாய் வல்லமை உள்ளவராய் இம்மட்டும் எங்களை நடத்தி கொண்டு வருகிறவராய் இருக்கிறதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த புதிய வருடத்திலும் நீர் உம்முடைய கண் பார்வையில் எங்களை வைத்திருப்பதற்காக, எங்கள் மேல் நீர் நோக்கமாய் இருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரே, நாங்கள் நடக்கும் பாதைகளை எங்களுக்கு கற்று தந்து கொண்டிருப்பவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எந்த ஒரு வாதையும் எங்களை கூடாரங்களை அணுகாமல் காத்து கொண்டிருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். வியாதிகள், பலவீனங்கள் எங்களை அணுகாமல் நீர் காத்து கொள்ளுகிற அற்புதம் நிறைந்த தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். பரிசுத்தமான நாமம் ஒன்றே போற்றப்படுவதாக. பரிசுத்தமான நாமம் ஒன்றே புகழப்படுவதாக. நீர் போற்றுதலுக்குரிய தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் புகழப்படத்தக்க தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் அதிசயம் நிறைந்த தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் அற்புதமாய் எங்களை நடத்தி செல்பவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஐயா. இம்மட்டும் காத்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இதுவரையும் நடத்தினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சத்துருவின் கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்காமல் உம்முடைய கரத்தின் பிடியில் வைத்தங்களை காத்து கொண்டு வருபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். சர்வ வல்லமை உள்ளவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உன்னதமான தேவாதி தேவனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தராகிய ஆண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் சதா காலமும் உள்ள தேவன் என்று உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் தேவைகள் ஒவ்வொன்றையும் சந்தித்து தந்த தேவன் என்று உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் வியாதிகள், பலவீனங்களான நேரங்களில் எங்கள் பரிகாரியான கர்த்தராய் இருக்கிறீர் என்று உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் தேவைகள் ஒவ்வொன்றிலும் நீர் வெற்றி தரும் கர்த்தராய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பாவத்திலும் சாபத்திலும் நாங்கள் உழன்ற வேளைகளில் எங்களை பரிசுத்தமாக்கின கர்த்தர் நீர் என்றுமே ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரே, எங்கள் சமாதானத்தின் தேவனாய் நீர் இருக்கிற கர்த்தராய் இருக்கிறதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். சதா காலமும் உள்ளவரே, எங்கள் ஜெபம் கேட்கும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் விண்ணப்பங்களின் சத்தத்திற்கு உம்முடைய செவிகள் திறந்திருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களை நீர் இந்த வேளையில் காண்கிற தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய நாமத்தை நாங்கள் அறிந்திருக்கிறபடியால் வாஞ்சியோடு நாங்கள் உம்முடைய பாதத்தை நோக்கி ஓடி வந்திருக்கிறோம். ஆண்டவரே, எங்களை காண்கிற தேவனாய் நீர் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை மன்னிக்கும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு சமீபமாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரே, எங்கள் தகப்பனும் தாயும் எங்களை கைவிட்டாலும் நீர் எங்களை சேர்த்து கொள்ளும் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். செவ்வையான பாதையில் இந்த புதிய வருடத்தில் எங்களை நீர் நடத்தி கொண்டு வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் கரத்தை நீர் பிடித்து நடத்தி கொண்டு வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் நடக்கும் வழியை நீர் எங்களுக்கு காட்டி தருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமக்காக நாங்கள் காத்திருக்கும் போது எங்கள் இதயங்களை ஸ்திரப்படுத்தும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் வாயில் நீர் தந்த துதிகளாலே நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்காக தந்த ஒவ்வொரு துதிகளாலும் உம்மை துதிக்கிறோம். நீர் எங்களுக்காக தந்த வாக்குத்தத்த வசனங்கள் ஒவ்வொன்றையும் நாங்கள் நம்புகிறோம். ஆண்டவரே, அந்த வார்த்தைகளை நாங்கள் உச்சரிக்கும் போது அந்த வார்த்தைகளால் எங்களை ஆசீர்வதிக்கும் தேவன். எங்களுக்காகவே நீர் தந்த வாக்குத்தத்த வசனங்களுக்காக நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய நாமத்தை நாங்கள் ஒரு மனமாக உயர்த்தி ஆராதிக்கிறோம். ஒரு மனமாக உம்மை புகழ்ந்து ஆராதிக்கிறோம். உம்மை நோக்கி பார்த்த நேரங்கள் எல்லாம் எங்கள் பாவங்கள் எல்லாத்தையும் எங்களை விட்டு நீக்கி உம்முடைய பரிசுத்தமான இரத்தத்தால் எங்களை கழுவி சுத்தமாக்கினதற்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
நீர் நல்லவர் என்று உம்மில் நம்பிக்கை கொள்ள செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மேல் நாங்கள் விசுவாசம் வைக்க செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். தீமைகளை விட்டு விலகி சமாதானத்தோடு நடக்க செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்களின் கூப்பிடுதலுக்கெல்லாம் உம்முடைய செவிகள் திறந்திருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. நீதிமான்களாக எங்களை மாற்றினவர் நீர். நீதிமான்களாக உம்முடைய பாதத்தில் வந்து நிலை நிற்க செய்தவர். எங்கள் கால்களை வலைக்கு நீக்கலாக்கி விட்ட தேவன் நீர் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உங்க பிரசன்னத்தால் நிரப்புமையா, உங்க வல்லமையூற்றுமையா. ஆவியானவரே, ஆவியானவரே, உங்க மகிமையில் நான் மூழ்கணுமே. ஆவியானவரே, ஆவியானவரே, உங்க மகிமையில் நான் மூழ்கணுமே. உங்க பிரசன்னத்தால் நிரப்புமையா, உங்க வல்லமையூற்றுமையா. ஜீவனற்ற வாழ்க்கையிலே ஜீவனாக வந்தவரே, ஆவியானவரே, ஆவியானவரே, உங்க மகிமையில் நான் மூழ்கணுமே. ஆவியானவரே, ஆவியானவரே, உங்க மகிமையில் நான் மூழ்கணுமே. உங்க பிரசன்னத்தால் நிரப்புமையா, உங்க வல்லமையூற்றுமையா. உடைக்கப்பட்ட நேரமெல்லாம் உருவாக்க எனக்குள் வந்தவரே, ஆவியானவரே, ஆவியானவரே, உங்க மகிமையில் நான் மூழ்கணுமே. உங்க பிரசன்னத்தால் நிரப்புமையா, உங்க வல்லமையூற்றுமையா. கணுக்காலளவு போதாதையா, நீச்சலாலத்தில் கொண்டு செல்லுமே. ஆவியானவரே, ஆவியானவரே, உங்க மகிமையில் நான் மூழ்கணுமே. உங்க பிரசன்னத்தால் நிரப்புமையா, உங்க வல்லமையூற்றுமையா. நன்றி ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னத்தால் நீர் இந்த நேரத்தில் எங்களை நிரப்பி இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் மத்தியில் நீர் உண்மையுள்ள தேவனாய், உயிருள்ள தேவனாய் உலாவி வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. உங்கள் மத்தியில் நான் இருப்பேன் என்று சொன்ன தேவன் நீர். உம்முடைய நாமத்தை நாங்கள் பிரஸ்தாபப்படுத்தும் போது இறங்கி வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன தேவன் நீர். உயிருள்ள தேவனாக நீர் எங்களை பாராதவர் போல எங்கள் மத்தியில் இருக்கிறீர் என்று விசுவாசத்தோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. இரு கரங்களை நாங்கள் உம்மை நோக்கி உயர்த்தி உம்மை மட்டுமே நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கிருபையின் கண்கள் இந்த நேரத்தில் எங்களை காணுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபின் தேவனும் ஆபிரகாமின் தேவனுமாயிருக்கிற எங்கள் நல்ல தேவன் நீர். எங்களுடைய தேவனுமாயிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். நீர் சதா காலங்களிலும் உள்ள தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் வானாதி வானங்கள் கொள்ளாதவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. அகில உலகத்தை வார்த்தையால் சிருஷ்டித்தவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். அதிசயங்களை செய்து எங்களை நடத்தி கொண்டு வரும் தேவன் நீர் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். வல்லமையாய் எங்களை நடத்துபவர் நீர் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். நீதியும் ஞானமும் நிறைந்த எங்கள் தேவாதி தேவனே, தெளிந்த புத்தியை நீர் தந்து எங்களை நடத்தி கொண்டு வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை ஞானத்தால் நீர் நிரப்பி இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
நீர் தந்த ஞானத்திற்காக உமக்கு நன்றி. போதித்து நடத்தும் துணியாளனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் ஆலோசனை கர்த்தராக நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஒவ்வொரு நாட்களையும் புதிய நாட்களாக எங்களுக்கு தருபவரே, காலையில் இருந்தும் அந்த நாள் முடியும் வரை எங்களை நடத்தி செல்பவரே, எங்கள் கரத்தை பிடித்து நடத்துபவரே, எங்கள் ஆலோசனை கர்த்தாவாக இருப்பவரே, எங்கள் யோசனையில் பெரியவராக இருப்பவரே, ஒவ்வொரு காரியங்களிலும் நீர் எங்களுக்கு இதுதான் சரி என்று காட்டும் தேவனாய் இருக்கிறீரே. ஒவ்வொரு வார்த்தைகள் மூலமும் நீர் எங்களோடு பேசுகிறீரே. ஆண்டவரே, உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நீர் எங்கள் மேல் நோக்கமாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி. நீர் எங்கள் மேல் இரக்கமுள்ளவராய் இருப்பதற்காக உமக்கு நன்றி. நீர் எங்கள் மேல் மனதுருகும் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களை போஷித்து நடத்தும் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களுக்கு நியாயம் செய்யும் கர்த்தராய் நீர் இருக்கிறீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களை நடத்தும் மேய்ப்பராகிய தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஒரு ஆயன் தன் மந்தையை அறிந்திருக்கிறது போல் எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் அறிந்திருக்கிறதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களை உருவாக்கின தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். பராக்கிரமம் நிறைந்த தேவாதி தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இருக்கிறவராகவே இருக்கிறவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இருந்தவரும் இருக்கிறவரும் வரப்போகிறவரும் ஆகிய தேவாதி தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இம்மட்டும் எங்களுக்கு உதவின எங்கள் நல்ல தேவனே, இந்த புதிய வருடத்திலும் நீர் எங்களோடு இருக்க போற தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் சர்வ வல்லமை உள்ளவர் ஆண்டவரே. நீர் சர்வ வல்லமை உள்ளவர் ஆண்டவரே. நீர் சகலத்தையும் படைத்த தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் அளவில்லாத கிருபையால் எங்களை நிரப்புவரே, நன்மைகளை மட்டும் எங்கள் வாழ்க்கையில் நீர் செய்து கொண்டிருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். தீமைகளை எல்லாம் நன்மையாக மாற்றி தருபவராக இருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரே, தடைகள் எல்லாவற்றையும் தகர்த்தறியும் தேவனாக இருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய தயவை காண நீர் செய்வதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் அன்றாட வாழ்க்கையில் உம்முடைய இரக்கத்தை விளங்க செய்யும் தேவனாக நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நித்தியமானவரே உம்மை துதிக்கிறேன். நிரந்தரமானவரே உம்மை துதிக்கிறேன். நீதியால் நிறைந்தவரே உம்மை துதிக்கிறேன். ஆண்டவரே, கண்மலையானவரே உம்மை துதிக்கிறேன். தாயின் கருவில் இருந்து எங்களை தெரிந்தவரே உம்மை துதிக்கிறேன். இதுவரையும் தோளில் சுமந்து எங்களை காத்து கொண்டவரே உம்மை துதிக்கிறேன். எங்கள் எதிர்காலங்களை நீர் திட்டமிட்டு ஆசீர்வதித்துக் கொண்டிருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் எதிர்காலங்களை உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு தருகிறோம். ஆண்டவரே, நாங்கள் உம்மை மட்டும் நோக்கி பார்க்க உம்முடைய அளவில்லாத கிருபைகளை பெற்று சுகத்தோடும் பலத்தோடும் இருக்க எங்களுக்கு நீர் செய்ய இருக்கும் கிருபைகளுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உன் அலங்கத்துக்குள் சமாதானமும் உன் அரமனைக்குள் சுகமும் இருப்பதாக என்று நீர் படைத்த மக்களாக நீதி நிறைந்த உம்முடைய கருத்தின் ஆசீர்வாதத்தை வேண்டுவதற்காக உம்முடைய பாதத்தில் வந்து நிற்கும் எங்களை உம்முடைய கிருபையின் கண்கள் காணுவதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். தகப்பனே, உமக்கு நன்றி ஐயா. உமக்கு நன்றி தகப்பனே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். தோளில் இருந்து உயர்த்தினீர், தூக்கி என்னை நிறுத்தினீர், துதித்து பாட வைத்தீர். அல்லேலுயா, அல்லேலுயா. தோளில் இருந்து உயர்த்தினீர், தூக்கி என்னை நிறுத்தினீர், துதித்து பாட வைத்தீர். அல்லேலுயா, அல்லேலுயா. காலை தோறும் தவறாமல் கிருபை கிடைக்க செய்கின்றீர். நாள் முழுதும் மறவாமல் நன்மை தொடர செய்கின்றீர்.
தடைகளை தகர்ப்பவரேயும் தயவை காண செய்திரே. தூளில் இருந்து உயர்த்தினீர், தூக்கி என்னை நிறுத்தினீர், துதித்து பாட வைத்தீர். அல்லேலுயா, அல்லேலுயா. நிந்தை சொற்கள் நீக்கிட உம்மிரக்கத்தை விளங்கச் செய்வீர். நிந்தித்தோரின் கண்ணின் முன்னே நினைத்தீராக அற்புதம் செய்தீர். நித்தியரே நிரந்தரமே நீதியால் நிறைந்தவரே, தூளில் இருந்து உயர்த்தினீர், தூக்கி என்னை நிறுத்தினீர், துதித்து பாட வைத்தீர். அல்லேலுயா, அல்லேலுயா. நன்றி ஆண்டவரே, நன்றியோடு நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களை ரட்சிப்பை காண செய்த எங்கள் நல்ல தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். தலைமுறையாக எங்களுக்கு நீர் அடைக்கலமான தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். சந்ததி சந்ததியாக எங்களை ஆசீர்வதிக்கும் தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரே, என் கை அவனோடே உறுதியாய் இருக்கும், என் புயம் அவனை பலப்படுத்தும் என்று சொன்னவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஐயா. உம்முடைய பரிசுத்தமான கரம் எந்த நேரத்திலும் எங்களுக்கு பலம் தரும் கரமாக இருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களை ஆசீர்வதிக்கும் கரமாக உம்முடைய கரம் இருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஒரு வழியாய் உனக்கு முன்பாக புறப்பட்டு வருவார்கள், 7 வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார்கள் என்ற வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களோடு போராடும் சத்துருக்கள் ஆண்டவரே, இயேசு என்ற நாமத்தினால் நாங்கள் நிர்மூலமாக்க நீர் செய்த தயவிற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் எங்கள் பலமும் கீதமுமாயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை பலப்படுத்தும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக நீர் யாவற்றையும் செய்து முடிக்க வல்லமை உள்ளவராய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபின் தேவன் நீர் என்றுமே ஆராதிக்கிறேன் ஆண்டவரே. ஆபிரகாமின் தேவன் நீர் என்றுமே ஆராதிக்கிறேன். ஈசாக்கின் தேவன் நீர் என்றுமே ஆராதிக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பங்களையும் உம்முடைய உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன், உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு நான் ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. பிள்ளைகள் போகும் போதும் வரும்போதும் பாதுகாப்பின் தேவனாக கண்மலையாக சுற்றிலும் நின்று நீர் காத்துக் கொள்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தேவைகள் ஒவ்வொன்றையும் சந்தித்து நீர் நடத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. வாலிப பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் தருகிறேன் ஆண்டவரே. வாலிப பிள்ளைகள் உம்மை நோக்கி பார்க்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. உம்மை நோக்கி உம்முடைய பாதையில் நடக்க, உம்முடைய வார்த்தைகளை இறுக பிடித்துக் கொள்ள உதவி செய்யுங்க தகப்பனே. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் இன்னும் திருமணமாகாமல் திருமணத்தை எதிர்நோக்கி காத்திருக்கும் ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுக்காகவும் உம்மிடம் வருகிறேன் ஆண்டவரே. ஏற்ற மணவாளனை, ஏற்ற மணவாட்டியை நீர் கொடுத்து ஆண்டவரே பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்க போறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை நோக்கி பார்க்க வையும் தகப்பனே. வார்த்தைகள் மூலம் ஒவ்வொரு பிள்ளைகளின் ஆத்மாவையும் நீதியின் பாதையில், நேரிய பாதையில் நீர் நடத்தும் தகப்பனே. உம்மை மட்டுமே இறுக பிடிக்க உதவி செய்யுங்க தகப்பனே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஒவ்வொரு குடும்பத்திலும் நீர் சமாதானத்தை கொடுக்கும் தேவனாக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு குடும்பத்திலும் சமாதானம், தேவாதி தேவனுடைய சமாதானம் நிலைப்படுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. சுற்றிலும் ஒவ்வொரு இல்லங்களும் இயேசு என்ற கிறிஸ்துவின் ரத்தத்தால் தெளிக்கப்பட்டு பாதுகாக்கப்படுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நிலைகளிலும் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை நான் பூசி ஆசீர்வதிக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொருவரின் இல்லங்களிலும் இயேசு எங்களுக்காக சிந்தின அந்த பரிசுத்தமான திரு ரத்தம் தெளிக்கப்படுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம் ஆவியானவரே.
ஸ்தோத்திரம் ஆவியானவரே. எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் நாங்கள் பயப்படுவதில்லை ஆண்டவரே. ஏனென்றால் நாங்கள் உம்மேல் நம்பிக்கையா இருக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளாக நீர் எங்களை தெரிந்தெடுத்தபடியால் நாங்கள் இயேசு என்ற அந்த வல்லமை உள்ள நாமத்தை மட்டும் நம்பி இருக்கிறோம் தகப்பனே. எங்கள் ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் உம்முடைய பாதத்தில் தலை சாய்த்து நிற்க எங்களை நீர் அழைத்திருக்கிற தேவனாயிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் நல்லவராயும் வல்லவராயும் எங்களோடு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தீங்கு நாளெல்லாம் எங்களை கூடார மறைவில் வைத்து கண்மலையின் மேல் உயர்த்தும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் தலையை உயர்த்தி என் சத்துருக்கள் மத்தியில் எண்ணெயால் எங்களை அபிஷேகம் பண்ணினபடியால் நான் உண்மை கீர்த்தனம் பண்ணுவேன் ஆண்டவரே. உண்மை கீர்த்தனம் பண்ணுவேன் ஆண்டவரே. திரளான ஜனங்கள் மத்தியில் நான் உண்மை துதிக்கிறேன். திரளான ஜனங்கள் மத்தியில் கர்த்தருடைய நாமத்தை துதிக்கிறேன் ஆண்டவரே. நான் கூப்பிடும் சத்தத்திற்கு இறங்கி வந்து பதில் தருகிற தேவாதி தேவனை சதா காலமும் நாங்கள் ஸ்தோத்தரிப்போம். சதா காலமும் நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னவரே, உம்முடைய முகத்தை மட்டும் நாங்கள் நோக்கி பார்த்து நீர் மட்டும் எங்கள் தேவன் என்றும் நீர் மட்டுமே எங்கள் உண்மையுள்ளவர் என்றும் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் எங்களுக்கு சகாயராய் இருப்பதற்காக உமக்கு நன்றி. ரட்சிப்பின் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களை கைவிடாதவர் இருப்பதற்காக உமக்கு நன்றி ஐயா. நன்றி ஆண்டவரே. நன்றியோடும் துதிக்கிறேன். எங்களுக்கு பலம் தரும், சகாயம் செய்யும் தேவாதி தேவன் நீர் என்றுமே நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். நீர் சர்வ வல்லமை உள்ளவர். அளவில்லாத அன்பை எங்கள் மேல் வைத்தபடியால் எங்களுக்காக பலியான தேவன் என்றுமே நோக்கி பார்க்கிறோம் தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கொரு நேசருண்டு, அவர்தான் இயேசு ராஜா. எனக்கொரு புகலிடம் உண்டு, அவர்தான் இயேசு ராஜா. அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். என் வேதனைகளை அவர் பார்க்கிறார், என் கண்ணீரையும் அவர் காண்கிறார். ஏற்ற நேரத்தில் உதவி செய்கிறார், ஏற்ற நேரத்தில் உதவி செய்கிறார், உதவி செய்கிறார். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். அவர் செட்டையின் நிழலில் ஆறுதல், அவர் செட்டையின் மறைவில் ஆரோக்கியமே. ஏற்ற நேரத்தில் சுகத்தை தருகிறார், ஏற்ற நேரத்தில் சுகத்தை தருகிறார், சுகத்தை தருகிறார். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். எனக்கொரு நேசருண்டு, அவர்தான் இயேசு ராஜா. எனக்கொரு புகலிடம் உண்டு, அவர்தான் இயேசு ராஜா. என் அலைச்சல்களை அவர் பார்க்கிறார், என் கண்ணீரை கரத்தில் வைத்துக் கொள்கிறார். ஏற்ற நேரத்தில் கிருபை அளிக்கிறார், ஏற்ற நேரத்தில் கிருபை அளிக்கிறார், கிருபை அளிக்கிறார். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். எனக்கொரு நேசருண்டு, அவர்தான் இயேசு ராஜா. எனக்கொரு புகலிடம் உண்டு, அவர்தான் இயேசு ராஜா. நன்றி ஆண்டவரே.
நன்றியோடு நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நாங்கள் சோர்ந்து போய் நிற்கும் நேரங்களில், பலம் இழந்து போய் நிற்கும் நேரங்களில், தடுமாறி நிற்கும் நேரங்களில் எங்களை தாங்கிய உம்முடைய அன்பான கரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அளவில்லாத கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய சமூகத்தில் வைத்து நீர் எங்களை நடத்தினதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்கள் துணையாளனாய் இருந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை போல வேறொரு தேவன் இல்லை என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய அளவில்லாத அன்பிற்கு நிகர் இல்லை என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் மனதுருகும் தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ள நோய்க்கும் எங்களை தப்புவிக்கிறவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நாங்கள் உம்மை நோக்கி பார்த்து நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பி இருக்கிறவர் என்று சொல்லும் போது அந்த நாமத்தால் எங்களை, உம்முடைய நாமத்தால் எங்களை ஆசீர்வதிக்கிற தேவன், அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றாலும் ஆசீர்வதித்து அந்த வார்த்தைகளை எங்களால் நம்ப பண்ணின தேவன். ஆண்டவரே, நீர் நம்ப பண்ணின ஒவ்வொரு வார்த்தைகளுக்காகவும் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். உம்முடைய சிறகுகளால் இம்மட்டும் எங்களை மூடி காத்து கொண்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய செட்டைகளில் நீர் எங்களுக்கு அடைக்கலம் தந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வசனங்கள் ஒவ்வொன்றும் எங்களுக்கு கேடகமாயிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இரவில் உண்டாகும் பயங்கரத்திற்கும், பகலில் பறக்கும் அம்புக்கும், இருளில் நடமாடும் கொள்ள நோய்க்கும், மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்திற்கும் பயப்படாதிருக்க செய்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலது புறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது என்று சொன்னவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய நீதியின் கரத்தில் வைத்த எங்களை மறைத்து காத்து கொண்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு அடைக்கலமாய் இருக்கிற உன்னதமான கர்த்தரை நாங்கள் தாபரமாக கொண்டிருக்க செய்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று எங்கள் வழிகளில் எல்லாம் எங்களை காத்து கொள்ள தூதர்களுக்கு கட்டளையிட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். அவன் என்னிடத்தில் வாஞ்சியாய் இருக்கிறபடியால் நான் அவனை விடுவிப்பேன் என்று எங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து ஆசீர்வதித்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடும் போது எங்களுக்கு மறு உத்தரவு தருபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆபத்தான நேரங்கள் எல்லாம் எங்களோடு இருந்து எங்களை தப்புவித்து கனப்படுத்துகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நீ செய்த நன்மைகளுக்காக ஸ்தோத்திரம். அளவில்லாத நன்மைகளுக்காக ஸ்தோத்திரம். எண்ணிலடங்காத நன்மைகளை செய்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு கணமும் நீர் எங்களை விசாரித்து நடத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் நடக்கும் பாதையை நீர் உற்று நோக்கி கொண்டிருக்கும் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீதிமான்களாக நாங்கள் உம்முடைய பாதத்தில் நின்று ஊக்கமாய் ஜெபிக்க எங்களுக்கு கற்று தந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தூரமாயிருப்பவர்களுக்கும் சமீபமாயிருப்பவர்களுக்கும் நீர் ஒருவரே தேவனாயிருந்து சுகத்தையும் பலத்தையும் தரும் தேவனாயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் போதுமானவர் என்றுமை துதிக்கிறேன். நீர் சர்வஞானி என்றுமை துதிக்கிறேன். எண்ணிலடங்காத நன்மைகளை நீர் செய்த நன்மைகளை நினைத்து நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நன்றி சொல்ல எங்களுக்கு வார்த்தைகள் இல்லை. ஆண்டவரே, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செம்மையாக்குவேன் என்று சொன்னவரே, துஷ்டரினி உன் வழியாய் கடந்து வருவதில்லை என்று சொன்ன வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். விசாலமான பாதையில் எங்களை நடக்க வைச்சவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நான் உன்னை சுற்றிலும் அக்னி மதிலாய் இருந்து உன் நடுவில் மகிமையாய் வாசம் செய்வேன் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை சுற்றிலும், எங்கள் பிள்ளைகளை சுற்றிலும், எங்கள் குடும்பங்களை சுற்றிலும், நாங்கள் இருக்கும் இல்லங்களை சுற்றிலும் நீர் அக்கினி மதிலாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள் என்றவரே, உம்மை நன்றியோடு நான் ஸ்துதிக்கிறேன். நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காட்டி தருபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். வனாந்திரத்தில் வழியையும் அவாந்திர வழியில் ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று சொன்ன அற்புதமானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உன்னிடத்தில் இருந்து உன் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னவரே, பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்துக் கொண்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பாதுகாப்பு தந்து கொண்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அதிசயமாய் நடத்தி கொண்டு வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நானே உன் பரிகாரியான கர்த்தர் என்ற வார்த்தைகளின்படி எங்கள் பரிகாரியாய், எங்கள் குடும்ப மருத்துவராய்,
வியாதியான பலவீனமான நேரங்கள் எல்லாம் எங்கள் அருகில் நின்ற தேவன் நீர் ஆண்டவரே. எங்கள் கரம் பிடித்து ஆறுதல் சொன்ன தேவன் ஐயா. ஒவ்வொரு வார்த்தைகளாலும் எங்களை ஆசீர்வதித்த தேவன், ஒவ்வொரு வார்த்தைகளாலும் எங்களுக்கு ஆறுதல் சொன்ன தேவன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன், உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உமக்கு பயந்து உம்முடைய பாதத்தில் நாங்கள் வந்து நிற்கும் போது, பயத்தோடும் பக்தியோடும் உம்முடைய பாதத்தில் நாங்கள் வந்து நிற்கும் போது, எங்களை, குடும்பங்களை, பிள்ளைகளை உம்முடைய கிருபையின் கண்களால் நீர் காணுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் பலனே, நாங்கள் உம்மை கீர்த்தனம் பண்ணுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். தேவாதி தேவன், எங்களுக்கு நீர் உயர்ந்த அடைக்கலமும் கிருபையும் நிறைந்த தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் செய்வேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் இரக்கங்களின் பிதா என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். சகல விதமான ஆறுதலின் தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் ஜெபத்தை தள்ளாத தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய கிருபையை எங்களை விட்டு விலக்காமல் இருக்கிறதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் கால்களை மான்கால்களை போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் எங்களை நடக்க பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நம்பும் அனைவருக்கும் நீர் கேடகமாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. கர்த்தர் நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் நீர் சூழ்ந்து கொள்ளும் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன் என்று சொன்னவரே, பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொன்னவரே, தேவாதி தேவனுடைய நாமத்தை தெரிந்தும் தெரியாமல் இருந்த எங்களை, அறிந்தும் அறியாதவர்கள் போல இருந்த எங்களை ஆசீர்வதித்த தேவன், கிருபையின் கண்களால் எங்களை கண்ட தேவன், எங்களை தேடி வந்து கரம் பிடித்த தேவன், உம்மை நன்றியோடு நான் ஸ்தோத்தரிக்கிறேன். சத்ரு எங்களை மேற்கொள்ளாமல் எங்களை காத்து கொண்ட தேவன், சத்ருவின் கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்காமல் உம்முடைய கரத்தின் பிடியில் வைத்திருந்த தேவன், வானத்தின் பலகணிகளை திறந்து எங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னபடி இதுவரையும் எங்களை நீர் ஆசீர்வதித்து வைத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் எங்களை ஆசீர்வதித்தபடியினால், உம்முடைய பரிசுத்தமான கரமங்கள் தலைகள் மேல் இருக்கிறபடியால் இன்றைக்கும் நாங்கள் ஜீவனோடும் சுகபலத்தோடும் நிற்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பாதத்தில் வந்து நிற்க கிருபை செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்களை நினைத்திருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்களை மறவாமல் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மோசையோடு இருந்தது போல நான் உன்னோடும் இருப்பேன் என்று சொன்னவரே, நீர் எந்த நேரமும் எங்களை விட்டு விலகாத தேவனாய், எங்களை கைவிடாத தேவனாய் எங்களோடு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஜனங்கள் மத்தியில், திரளான ஜனங்கள் மத்தியில் உம்முடைய பரிசுத்தமான நாமத்தை நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே. நீர் வல்லமையும் பயங்கரமும் பராக்கிரமும் நிறைந்த தேவன் என்றுமே ஸ்தோத்தரிக்கிறேன். நாங்கள் எங்கு சென்ற போதிலும் உம்முடைய சமூகம் எங்களோடு கூட இருப்பதற்காக, எங்கள் முன் செல்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் ஆவியானவரே, ஸ்தோத்திரம் தகப்பனே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவர் நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவர் நாமத்தை ஸ்தோத்தரி. அவர் செய்த சகல உபகாரங்கள் மறவாதே, ஒருபோதும் மறவாதே, மறவாதே, ஒருபோதும் மறவாதே, மறவாதே, ஒரு நாளும் மறவாதே. என் நோய்கள் எல்லாம் குணமாக்கினாரே, அவர் தழும்புகளால் சுகமாக்கினாரே. மரணமே உந்தன் கூரோ இனி வெல்லாதே, பாதாளம் ஒருபோதும் மேற்கொள்ளாதே, சுகவீனம் ஒருபோதும் மேற்கொள்ளாதே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவர் நாமத்தை ஸ்தோத்தரி.
என் அக்கிரமங்களை அவர் மன்னித்தாரே, என் பலவீனங்கள் அவர் ஏற்றுக்கொண்டாரே. மேற்கேக்கும் கிழக்கேக்கும் தூரம் போல பாவங்களை என்னை விட்டு அகற்றினாரே. மேற்கேக்கும் கிழக்கேக்கும் தூரம் போல பாவங்களை என்னை விட்டு விலக்கினாரே. பாவம் என்னை ஒருபோதும் மேற்கொள்ளாதே. என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்தரி, என் முழு உள்ளமே அவர் நாமத்தை ஸ்தோத்தரி. அவர் செய்த சகல உபகாரங்கள் மறவாதே, ஒருபோதும் மறவாதே, மறவாதே, ஒருபோதும் மறவாதே. நன்றி ஆண்டவரே, நன்றியோடு நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய பாதத்தில் இந்த நாளிலும் வந்து உம்மை ஆராதித்து துதிக்க நீர் செய்த கிருபைகளுக்காக உம்மை துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆமீன் ஆமீன். இதுவரை நேரம் இணைந்து அருமையான பாடல்களுக்கூடாக, துதிகளுக்கூடாக, ஜெபங்களுக்கூடாக வழிநடத்தி உங்களையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக என்று வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தருடைய கரத்திலே போய்க்கிறோம். அருமையான வளையங்களுடன் சௌரி ஜான்சி என்றனவர்கள் லண்டன் யூகேலிருந்து இணைந்து அருமையான பாடல்களோடு துதிகளோடு கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தினார். கர்த்தர் கொடுத்த தாளந்துகளை கர்த்தருடைய நாம மகிமைக்காகவும் ஆத்துமாதாயத்துக்காகவும் எடுத்து வந்து விதைத்து அவரை கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமேன் ஆமேன்.